சக்தி சித்தனாரின் கவிரத்ன மு அழக சுவாமியின் சக்தி தரும் சந்த பாமாலை இரண்டாம் பகுதி பக்தி பாமாலை. பல பாடல்களை பாடி பக்குவமுடன் யோக நிலையை அடைந்து இன்று இறைவனை முழுமையாக அறியும் நிலையில் வந்து நிற்கும் பக்தர்கள் நாம் இறைவனை போற்றி பணியும் வகையில் உள்ளது இரண்டாம் பகுதியான பக்தி பாமாலை என்ற 7 தோத்திரங்கள். இதில் திருவேங்கட கவசம் என்ற தோத்திரம் சக்தி சித்தனாரின் தம்பி திரு கணேசன் ராமநாதபுரம் அவர்களால் முதன்முறையாக இலவசமாக அச்சிட்டு வெளியிட்டு பலரும் தினமும் பாராயணம் செய்து பலன் பெற்றனர். பின்னர் இது திருப்பதி தேவஸ்தானத்தால் பிரசுரிக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான பிரதிகள் இதுவரை விற்பனையாகி உள்ளது. குவித்த கைத்துதி அஞ்சலி ஹஸ்த ஸ்தோத்திரம் இன்றும் தஞ்சை ஆலயத்தில் அனைவராலும் பாடப்பட்டு வருகிறது. அகண்ட வானத்திலே 7 வண்ணங்களையும் உள்ளடக்கி ஒரு ஜோதியாய் திகழும் சூரிய பகவான் பரமேஸ்வரனாக திகழ்கிறார். ஒரே ஒளியில் 7 வண்ணம் இருப்பதை உணர வைப்பது மழை துளிகள். மழை துளியின் ஊடே சூரிய ஒளி பாயும் பொழுது அதிலிருந்து 7 வண்ணம் விப்ஜிஆர் வானிலே தோன்றி வானவில்லாய் காட்சி அளிக்கிறது. அதுபோல பக்தர்கள் பரவசமுடன் இறைவனை தோத்திரங்களால் துதித்து வழிபடுகையில் அவர்களது கல்லாகிய மனம் கசிந்துருகி கண்ணீராய் மல்கும் பொழுது இறைவனது அருளுக்கு பாத்திரமாகின்றோம். அந்த உன்னத உணர்வே அருளே சக்தி. அதை உணரும் வகையிலே அமைந்துள்ள 100 பாடல்களே சக்தி சதகம். 7வது வண்ணமாகிய சிறப்பு நிறத்துக்கு உரியவள் சக்தி என்பதால் இங்கு 7வது தோத்திரமாய் வந்துள்ளது போலும். சக்தி சித்தனார் மதுரையில் வசித்து வந்த பொழுது மீனாட்சி அம்மன் கோவிலிலே சொக்கநாதரை தரிசனம் செய்து அன்னையை பொற்றாமரை குளத்தின் படியில் அமர்ந்து தியானித்த பொழுது உருப்பெற்ற தோத்திரமே ரத்தினக்கல் போல் ஒளி மிகுந்த அற்புதமான 100 பாடல்களான சக்தி சதகம். சக்தி சித்தனார் பெயரில் ஒரு முறை ஸ்ரீ காகபுஜண்டர் நாடிச்சுவடி பார்த்தபொழுது வந்த பாடலை இங்கு நினைவு கூறுகிறோம். உண்டு மேலோகத்தில் பல கூற்றுதனை உயர்வாக்கு ஞானத்தை அடைவாய், ஆண்டளக்க உன் குலத்தோர்க்கும் பிறந்தோர்க்கும் ஆசானாய் நீ விளங்கி கடையூர் தேவியின் சான்றான அதிக நிலை புலமை நீட்டி சடுதியிலே ஞான அருள் மா நிமித்தம் கிட்ட நன்று பெற எண்ணம் போல் வாழ்வும் மேவி நல் கள் அழகராய் பலர் வியக்க வாழ்வாய் முற்றே. சக்தி சதகம் பாடல் அபிராமி அந்தாதி போலவே அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த தோத்திரங்களை தினமும் படித்தும் கேட்டும் வருவதால் இறைவனது அருளை முழுமையாக அடையப் பெற்று முக்தி அடைவது நிச்சயம். இவை யாவும் நாம் மட்டும் கேட்பதோடு நில்லாமல் ஊரறிய உலகறிய செய்திடும் வகையில் எல்லோரும் மனதார பாடி தன்னை அறிந்து பயன் பெறுவார்கள் என்பது அன்னை பராசக்தியின் அருள் வாக்கு. அனைவரும் பராசக்தியின் அருள் பெற்று நீண்ட ஆயுளும் சகல செல்வங்களும் மனம் போல மலிய பெற்று எல்லாம் வல்ல இறைவனை எப்பொழுதும் மூச்சோடு மூச்சாக உணர்ந்து துதித்து வழிபட்டு இறைவனது அருளுக்கு பாத்திரமாக சக்தி சித்தனார் அழைக்கின்றார். வாருங்கள், வருக, வளர்க, வாழ்க, வெல்க. ஓம் சக்தி.
முதலாவதாக ஆராதார கணபதி. முழுமுதற் கடவுளான கணங்களுக்கெல்லாம் அதிபதியான பிரணவத்தின் பொருள் உணர்த்தும் வடிவிலான கணபதியை நமது உடலில் 6 ஆதாரங்களிலும் ஆவாகனம் செய்து தன்னை உணர்ந்து பணிவுடன் பக்தியுடன் வணங்க வைக்கும் பாடல் ஆராதார கணபதி. பாடி புலகாங்கிதம் அடைய வைக்கின்றார் சக்தி சித்தர். வாருங்கள், முதல் மாலையாக பாமாலையாக கணபதிக்கு சூட்டிவிட்டு நாமும் அனுபவிக்கலாமா? ஓம் என உருவும் உயரிய பொருளும் தாமென விளங்கும் தயை மிகு தெய்வமே உன்னை போற்றும் உத்தம தமக்கே இன்னல் களைந்து இனியன விடைப்பார். தடையென்பதற்கோர் தடையென நிற்பாய் இடையினில் நின்று என்றுமே காப்பாய். கல்லு பிள்ளையார் எனும் பெயர் கடத்தி செல்ல பிள்ளை போல் சினந்தவித்தென்னுடன் உரையாடுகவே ஓங்கம் கணபதே உரையிலவென்றும் வாழ் புண்ணிய வடிவாய். கருத்த நிறமாய் கரிமுக உருவாய் பெருத்த வயிறுடன் பேசிடும் கணவர் என்னுனை கண்டு யான் எதிர்கொண்டழைக்க இன்றே வந்து பேரின்பம் தருகவே. என்ற குகைகளில் நிமிர்ந்தெழும் இருள் கண்டு அஞ்சும் ஞானம் அழிந்திட அருளி உயர்ந்த தேஜசம் ஒளியினை காட்டி பயந்த தனிமை பறிபோய்விடவும் பார்த்திபன் நின்றாள் பணிந்திட செய்வாயா பெருந்தெங்கள் அல்லலை அழிப்பாள். மூலாதார முனையினில் உறகும் மேலாம் குண்டலி மென்மாதனையில் அழைத்து கொண்டெழு அன்பின் வடிவே செழித்திடு ஞான சிவனருள் சுதனை. சுவாதிஷ்டானத்தில் சுமதி அளித்து வாதித்தெழு பல வகை வகை நீக்கி மணிபூரகத்திற்கு மகிழ்ந்தினி தழைத்து அநாகத பெரும் அதிசயம் காட்டி விசுக்தி கண்டதும் விண்டிட பந்தம் அசுத்தமெல்லாம் அழிந்திட சுத்தனாய் ஆக்ஞா சக்கர சமைதியை பெற்று ஆகாச விழியை அடைந்திட அருள்வாய். அன்னை குண்டலி அரனுடன் சேர்ந்து மின்னும் மதியொளி விருது நடமிட காண்பித்தவரது கமல பதங்களி சேர்ப்பிடித்திடு ஒரு சிறப்பினை பெருக. சரணம் அருள் குஞ்சர முக சரணம் வருக ஓங்கம் கணபதி வருக. ஆங்கார குணமலர பறித்து ஓங்கார தொழி உயர்வுத்தொழிக்க. கடமெல்லாம் தீரவும் கலிப்பகை அழியவும் கடமைகள் முடியவும் கருணை துணிவாய். எழுக எழுகவே என் பிணி உதிரவே என்னை கைவிடு என்று நீயே துணை. தன்னை அறிந்துணை கழுவிட அருளாய் வாழ்க கணபதே வாழ்க நின்னருள் வாழ்க என் துணை வள்ளலே வாழ்கவே. ஓங்கம் கணபதி கணேசாய ஓம் கம் கஹோம் கம் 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 கணேசாய. பாமாலை 2 குரு முருகு பஞ்சகம். திருத்தணியில் திருமண கோலத்தில் வாழும் திருமுருகனை தவறாது தினமும் ஓதி வரும் பக்தர்கள் ஒவ்வொரு வருடமும் ஜனவரி 1 தேதி அன்று படிகளில் திருப்புகழ் பாடும்பொழுது பாடும் பாடல் மயிலெந்தன் உடல் மனம் உந்தன் வேல் என முருகனை தன்னுள் நிறுத்தி புருவ நடுவில் கூடும் மதி ரவி கலைகளை ஒளியோடு கலந்து வள்ளி தேவயானையுடன் மனமுருகி வழிபட வைக்கும் குருமுருகு பஞ்சகம் நம்மை ஆனந்த நிலைக்கு அழைத்துச் சென்று பரமானந்தத்தை பருகச் செய்யும். சிவகுரு முருகு வசி
9 எழுத்துக்கள். சிவனாகிய உடலில் குருவின் அருளால் முருகனை துதித்து மெய்ஞானம் பெற்று முருகனின் அருளை முழுமையாகப் பெற்று வசிக்க வேண்டி உள்ளமுருகி பாட வைத்து ஓம் சரவண பவா என்ற மந்திரத்தையும் சொல்ல வைக்கிறது குரு முருகு பஞ்சகா. பரமானந்தம் அடையலாமா? அருணகிரி நக்கீரன் முதலான பல கோடி அருட்கவிகள் புகழ் நடுவிலே தருணமதில்கையை நாடி தமிழேனும் உணரு கவி தமிழுந்தன் செவியணுகுமோ. கருணை மிகு திருத்தணியில் கந்த குரு தமிழ் காவலனும் முதற் புலவனும் சரணமென வாபத்தில் தடலம் விழு நேரத்தில் சாற்று கவி எது விளையுமோ. படிக்கொரு திருப்புகழ் படித்து மேல் முன்னேறி பக்கத்தில் அழைக்கும் முருகன் அடிக்கடி அவன் புகழ் அன்புடன் பாடி வர ஆர்வமருள் ஆறுமுகனா. மடிக்கடி பட்டு மோர் விழிக்கிடி பட்டுடவ மேனியை வாட்டு துயரை திடுக்கிட விளக்கிய தெளித்திடும் தேதுவள திருத்தணியில் வேவு சுகனே. முழு முதற் பொருளான முருகன் அருள் பெற்று வர பல்வடிவை எடுத்து வருவார். முதல் மாம்பூலம் அதிகங்கை கொண்ட சிவன் மைந்தன திருத்தணியிலே தொழுமுயர் அன்பத்தம் சொந்தங்கள் போக்கிவிடும் தூயகுமாரே தனிதியே எழும் ஒளி குண்டலியை இயக்கி அருள் நீக்கி அருள் சிவனேதமணியே நல்லி தேவானையோடு வாழும் மொழி வழிவழல் வளருமிடம் திருத்தணியிலே அள்ளியே வரமதனை அழித்து வரும் நல்ல தலம் அதுவன்றி வேறும் எதிலே. துள்ளியே பரந்தோடி பாடி மனம் மகிழ்ந்த துரிய வழி பழகு புழிலே உள்ளிடம் துளிமுறையும் ஒரு சுப்பிரமணியன் என உணர்ந்து குடி காடுமயிலே. மயிலெந்தன் உடலாகும் மனமுந்தன் வேலாகும் மற்றும் நீ புருவ நடுவில் பொல்லாத உறவாடு இருகலைகள் மனிதவியும் பொழிவள்ளி தேவானையார் உயிராக உடனாலே கமலத்தும் குரு முருகும் பொழியாகி உருவாகவே அயராது அதிலேயான் லயமாகி அயராது அதிலேயான் லயமாகி ஆனந்தமயமாக அருள் புரிகவே ஆனந்தமயமாக அருள் புரிகவே. சிவகுரு முருகுவதி சிவகுரு முருகுவதி ஓம் சரவண பவோ. சிவகுரு முருகுவதி சிவகுரு முருகுவதி ஓம் சரவண பவோ. மூன்றாவது பாமாலை குமார கவசம். குமரன் குன்றுதோர் ஆடுபவன் என்பதை காமகோடி மகா சுவாமிகள் குரோம்பேட்டை குன்றில் தியான நிலையில் கண்டு மகிழ்ந்ததை நாம் அனைவரும் கண்டு அருள் பெற வேண்டும் என அமைக்கப்பெற்ற கோவில்தான் குமரன் குன்றம். அதன் கும்பாபிஷேக தினத்தன்று பக்த கோடிகளால் மனமுவந்து பாடி சாற்றப்பெற்ற குமார கவசத்தை நாமும் தினமும் பாடி பரவசம் அடையலாமே. காப்பு. ஓம் ஒலியின் உட்பொருளே ஓங்கம் கணபதியே தேமமிக வாழ்வு நலம் சேரவே யாமுயர குட்டி குனிந்தோம் குழைந்தோம் குறுகினோம் கட்டி கனிந்து வந்து தேகநலமும் திருவருளும் சேரவர யோக பலமும் ஒளிரவே வேகமுடன் வெற்றியும் ஞானமும் விண்வெல்லும் சித்தியும்
கற்றுவர தன்விமுகன் காப்பு. துதி. வெளியுலகில் ஆறுபடை வீடும் கண்டாய், வெற்றியுடன் வேல் கொண்டு இருந்து நின்றாய். வழிகளில் விளையாடும் மாயமெல்லாம் மாற்றுதற்கு வழி சொல்லும் குருவாய் வந்தாய். தெளியுமன சாந்தியோடு வள்ளியோடு தேவானை வலிரவியான் கலைகளாக்கி ஒளியனவே துணிமுறையில் பொழுது நின்ற உண்மையவ குணத்திடுவாய் சரணம் தானே. கவசம். கனியன இனித்து காசினி வாழ தனிமையிலிருந்து தழைத்திட செய்வோம். குன்றுதோராடி குவலயம் காப்போம். நன்று நாம் குமரம் குன்றினை அடைந்தான். இன்று நாம் அவனை நம் இறைவனாய் ஏற்றும். என்றுமே இளமையாய் இலகிடு முருகன் எழிலுரு கண்டுள்ளெழு சிவசக்தியை வழி வழியாகவே வந்தனதாய் பாடி பரவி பார்த்து பார்த்துள் நாடே கனிந்து பணிந்திடில் நன்மையே. ஓமென வளைந்துள் ஒளிந்த குண்டலியை காமென விளங்கும் தயவரன் எழுப்ப மூலாதாரத்தை முனைவேல் காக்க நாலாம் கரணமும் நலமுற காக்க ஐம்பூதத்தையும் மறுமுகன் காக்க ஐம்புலனை பொறி அடக்கிய காக்க ஐந்து கோதமும் அடுத்த முகனியையும் அஞ்சாமவதையவதியுறாவன் பிஞ்சு தாளுகளில் விழுந்து வளர்ந்திட கொஞ்சும் முதலங்கள் குமரேசன் காக்க வெளியுடம்பெல்லாம் தேலவன் காக்க ஒளியுடை உள்ளுடல் உமை மகன் காக்க காரண சரீரத்தை தந்தனே காக்க மாரணம் வராது மறவாது காக்க சுவாதிட்டானத்தில் சுகித்தவன் வாழ்ந்து பவானி வினைகள ஆதி தருளி மணி பொன் வகையெல்லாம் மகிழுற அணிந்து மணிபூரகத்தில் வந்து வந்தமர்ந்து அறுசுவை உண்டியும் மனை துயில் போகமும் ஒருமையாய் சுவைத்து துயில் அளித்து மேற்கனாகத்திலே அன்புடன் எழுந்து கணாகணால் ஓம் கணீர் கணீரென மணி ஒலி பிரணவம் மகிழ்ந்த சநாதமும் மணிமாதி சேரியும் அழகு சங்கீதமும் அனுபவித்தருளி அடியனை காக்க இனியவன் பொறுப்பதம் இனிதே நடவிட அசுத்தமெல்லாம் மகன்றிட சுத்தனாய் விபுத்தியில் முருகன் விளைந்து வந்து காக்க சித்து விளையாடி சித்தானந்தத்தை சித்தனவிருந்து விரைவுடன் காக்க ஊன கண்ணுக்கும் ஞான கண்ணுக்கும் தான கிடையாத காட்சியை எல்லாம் வெற்றி கண்ணொளி நெருப்பென விளங்க வெற்றி கிடந்து வீரையில் வேலவன் இருந்து விண்மணி காட்டி காலனை ஓட்டும் கடலொளி காட்டி யோஜனை கூறி உருவகை வீட்டி மாவிலாதவன் பதம் மலரடி காட்டி தேவாள் பூலமும் பிரியும் பத்திரமும் திருவாழனு முதல் வெகு பல அஸ்திரம் தேசு பொய் பிசாசு வேவிஷம் நோயெல்லாம் சூதன பறக்க தொலைந்திடும் வேலின் மகிமையை கண்ணுற்று மனமிக உருகி அதமிக மகிழ அதனருள் கொடுத்து சுவாத காந்த பெருவழி தூய்மையில் தவாசன சமந்து அருளோடு நோக்கிய காப்பாய் கந்தா கலியுக வரதனை காய்ப்பாத முதை தயோடும் பார்ப்பாய் ஆயிரம் கோடி ஆதித்தன் ஜோதிசை ஆயிரம் இதழுள்ள அம்புய தமதாய் தகசிரார கமலத்துள் அன்னைக்கும் தகத சமாதி சிகசிதமாயம சோமா சந்தனே சுகசிவ வடிவே சுத்தானந்தமே வள்ளி தேவானை மத்தியில் நின்னை வெள்ளிய சிந்தையில் தியானத்தில் வைத்து மாறாத மனத்தாய் மகிழ்வொடு தினத்தும் ஆராதாரத்து
காத்தும் அழகுற அமைந்தாய் அடியனை காத்திடு அகிலோடு காத்திடு முடிவுற காரம் உடைவரை காத்திடு ஞான தமத்தில் ஆனந்தம் சேர்த்திடு மோனம் திருத்தி முக்தியும் கொடுத்திடு சண்முகானந்தமே சச்சிதானந்தத்தின் முகானந்தமே கோபால முருகன் அருணகிரியை அழைத்தாட் கொண்ட கருணை புரிவாய் கந்தா சரணம் ஓம் ஓம் கந்தா ஓம் சுவாமிநாதா ஓம் ஓம் சரணம் சரணம் ஓம் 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 சரணா ஓம் சுவாமிநாதா ஓம் ஓம் சரணம் சரணம் ஓம் ஓம். ஆறுபடை வீடுகளும் அந்தர்முகம் பார்த்து விடி ஆறுவித ஆதாரமாம் மாறுபடு மனமெல்லாம் மயங்கி சிவமயமாக மலர்ந்து வரும் இடமாகுமாம். ஏழுபடை வீடொன்று எழுத்தகசிதாரத்தில் ஏழாவதான நிலையாம். ஏழுபடை வீடுகளில் திருக்குமரங்குன்றம் போகும் ஏழுபடையே வாழி குமரங்குன்றம் வரும் அன்பர் சுற்றமொரு வரிசையுடன் மயிலும் வேலும் வாழி சேவர் கொடியும் வளமோங்கி வாழ்கவே வாழி ஜெய பால முருகன் வாழி சாமிநாதன் வாழியே உமைபாலன் பள்ளி தேவாலயுடனே வாழி சத்தம் சித்தும் ஆனந்த ஞான உருவாழி மூவுலகம் வாழி வாழி சாமிநாதன் வாழியே உமைபாலன் பள்ளி தேவாலயுடனே வாழி சத்தம் சித்தும் ஆனந்த ஞான உருவாழி மூவுலகம் வாழி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். பாமாலை 4 திருவேங்கட கவசம். திருமலை வாழும் திருவேங்கட பெருமாளை போற்றி நம் மனதுள் நிறுத்தி தமிழ் சொற்பொதித்த கவசம் அணிவித்து மகிழ்வதால் நம்மை காத்துக்கொள்ள முடியும். அறிவுக்குள் ஒரு ஆனந்த வடிவமான திருமாலை உணர்ந்து அவனை விட்டு அகலாமல் பேரின்பம் அடைந்து சகல காரியங்களிலும் வெற்றி அடைய ஆயத்தமாகலாமா? திருவேங்கட கவசம். விநாயகர் காப்பு. திருவேங்கட கவசம் செந்தமிழி பாடி உருகி மனமோர்மையோற்றோங்க பெருகி வரும் பக்தி கண்ணீர் மல்கி பாதமலர் கண்டுயர அத்திமுகன் காப்பெமக்க அத்திமுகன் காப்பெமக்க. வேண்டுதல். தங்கமெல்லாம் மாற்றுருக்கி கவசம் இட்டால் தந்திரமாய் வந்தைந்து கள்வர் கொள்வர் பங்கமிலா வஜ்ரத்தில் கவசம் சாற்றின் பத்திரமாய் பேழையுள்ளே கருத்தி வைப்பார் அங்கமெல்லாம் அழகொழுகும் வெங்கடேசா அங்குளிர அன்பு மிக ஆர்வத்தோடு இங்கு தமிழ் சொற்பதித்த கவசம் தன்னை இனி உனக்கு அணிவித்தேன் பாய் நீயே. கவசம். ஓம்காரத்தின் உள்ளொரு போற்றி ஓம் நமோ நாராயண என உலகம் எல்லா பணியும் இருமலம் போற்றி பொல்லா பிடி எல்லாம் போக்குவாய் போற்றி சுதர்சன சக்கர துறைவாய் போற்றி ககிவடிவாமும் கருணையை போற்றி அழகில ஜோதியே ஆற்றலை போற்றி உலகிலே உயிர்களை ஓங்குவாய் போற்றி அசைவன அசையா பொருள்களும் நீயாய் இசையும் இசையிலே விளையும் இன்பமும் இசைப்பவன் இசைக்க பெறுபவன் இசைத்தது இசைப்பவன் இசைக்க கேட்பவன் இசைய
ஏற்பவன் ஏற்க செய்பவன் வினைகளை தீர்ப்பவன் என வளர்த்தாய் போற்றி ஸ்ரீனிவாசனே திருமலை செல்வமே தேனினும் இனியவும் சேவடி போற்றி தமிழ் வர எல்லை தலைவனை போற்றி அவிழென விளங்கும் அருளே போற்றி தெலுங்கனாளின் தேவனை போற்றி நலுங்காதருளும் நாதனை போற்றி பனிவரை கடந்தும் பல புகழ் போற்றி இனியன விளைக்கும் இறைவனை போற்றி மின்னலை ஒழிக்கும் ஈசனை போற்றி மின்னல் போல் எண்ணும் நிறைவாய் போற்றி சக்தியை காக்கும் சக்தியை போற்றி முக்தியை கொடுக்கும் முதல்வனை போற்றி வித்தையை வளர்க்கும் விஷ்ணுவே போற்றி நித்திய மங்கள வசுவே போற்றி மோசக்காரரை முனிவாய் போற்றி தேச தொண்டரை தேற்றுவாய் போற்றி நேரிலே சாட்சியாய் நின்றாய் போற்றி பாரிலை போதமும் படைத்தாய் போற்றி கலகல பிடுமணி கடலடி போற்றி வலது மார்பில் திருவளப்பாய் போற்றி இடமாழ்விந்தேவி ஏற்றாய் போற்றி வடகரை வேந்தட வரதனை போற்றி சங்கம் தரித்த சாதுவை போற்றி எங்கும் நிறைந்த ஏகனை போற்றி சக்கரதரனே சங்கர போற்றி உக்கிர உருவாய் ஒளிவாய் போற்றி பாத கமலம் பார்த்து பணிய ஓதும் படி சொல் கையை வைத்தாயன் இதயத்தாய் போற்றி சுத்தமே சோர்வில சுகமே போற்றி அபயமளித்து அன்புடன் காக்கும் சமயம் கடந்த தத்துவ வடிவாய் வலக்கரம் காட்டிய வள்ளலே போற்றி இலக்கண திலகம் ஏற்றாய் போற்றி மரகதமயமே மாதவ போற்றி பிரமதி சீரம் பூண்டு ஜகமெல்லாம் ஆளும் ஸ்ரீதர போற்றி அகமனை சுத்தமாயா புவாய் போற்றி துளவம் விரும்பிடு சூயா போற்றி உளமதி போன்றி புவாய் போற்றி மனமிக உருகில் மந்திரம் எரிக்க துணையென வந்து முன் தோன்றுவாய் போற்றி வேறாய் சீவனும் விளங்கும் முனியல ஆறு மலைகளும் ஆராதாரமும் ஏழாம் மலையே எழிலகதிராரம் ஆழாம் உடலென பதரே நெஞ்சே அப்பால் அறிவாய் வேங்கடனாக இப்பாயமகும் யமபயம் வேறு எம் தம்புடலிலே ஏழு மலைகளால் சிந்தை முடிவிலே ஸ்ரீனிவாசனை வழிபாடு எமக்கோ வருமோகினிகள் அழிவாமச்சம் அழிப்பவன் அவனை அந்திய நமக்கினி அழிவும் உண்டோ என் திசைகளிலும் பகையமக்கேது காக்கும் தொழிலா கடவுளாயுலகம் காக்கும் பெருமாள் கருணையை போற்றி காக்கும் தொழிலால் கடவுளாயுலகம் காக்கும் பெருமாள் கருணையை போற்றி. காப்பு சக்கரம் வெளியுடல் சக்தியை காக்க கொக்கரை உள்ளுடல் குறைவின்றி காக்க காரணனாகிய கருத்திலே வளர்வோம் காரண சரீர காந்தியை காக்க உள்ளுடல் பரவி ஒளிரும் ஒளிராய் உள்ளும் புறமும் ஓடும் சுவாசமாய் ஐந்து கோதமும் அடுத்தமும் கிரந்தையும் சொந்தமாய் கொண்ட ஜோதியை காக்க கருமயோகியாய் தருவடி போற்ற தருமரோடை தழைத்திட காத்தோர் ஐம்புலன் ஐம்பொறி அடக்கிய காக்க வந்த
விடு மனத்தை வாசவன் காக்க பொருந்து புத்தியை பூரணன் காக்க வருதிரம் பழித்தவன் காக்க அலங்காரத்தை அனந்தன் காக்க சுகம் கொடுத்துள் ஞான சுடரினை காக்க பற்றில்லாதவன் பதம் பற்றிட செய்பவன் வெற்றியை நினைவுடன் காக்க தலையை அளவில தயாவரன் காக்க உலவில கண்களின் ஒளியினை காக்க நாடியை நாரணன் நாடியை காக்க வாசியின் வடிவன் வளர்ந்தவன் காக்க செந்திரை காப்போம் செவிகளை காக்க செந்தமிழ் பாடு சேர்ந்தவன் காக்க சுருதி வேதத்தின் சுவையன விளங்கும் பருதி வேதவன் காமுகில் வண்ணம் கழுத்தினை காக்க போமுனை நின்று கீழை புகழ்ந்தோர் புருஷோத்தமன்யம் புயங்களை காக்க அருவானோ இரு கைகள் காக்க முதுகை பின் வைத்து முகுந்தன் காக்க புதுமை மொழியிலே புனிதனாய் விழும் தேசுவடிவாய் திகழும் மாதிலானந்தம் மாதிலே காக்க உறுதியிலேழு உலகமும் கொண்டோன் சுந்தர வடிவினல் உறுதியை காக்க நவகிரக வடிவம் நாரணனானதால் நவத்வாரத்தை நயந்தவன் காக்க கேசவனதன் கால்களை காக்க வாசமசுளபதி வாட்டமை காக்க புரட்டாசி திங்களில் வாரதியாய் வரும் சனிக்கிழமைகள் வணங்க தகுதியாம் வணங்கினில் வரம் தரும் மனம் கொடும் வள்ளலாம் மாதவன் வாழியே நேர்த்தி கடனை நினைவுடன் பேற்று தேற்றி அன்பதம் செய்பவன் வாழியே வாழ்க வேங்கட கணபதி வாழ்க வாழ்க வேங்கட சுப்பிரமணியனே ஐந்தொழில் புரியும் ஆடவன் வாழி செந்திருவாழி சேர்ந்து தேவியும் அலர்மெலும் அங்கையும் அருள்மித வாழியே புகழெல்லாம் வாழியே நலமிக ஐந்தொழில் புரியும் ஆடவன் வாழி செந்திருவாழி சேர்ந்து புதேவியும் அலர்மெலும் அங்கையும் அருள்மிக வாழியே உலகெல்லாம் வாழியே நலமிக வாழவே. ஓம் நமோ நாராயணாய ஓம் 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 நமோ நாராயணாய க்ளீம் ஓம் ஓம் நமோ நாராயணாய ஓம் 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 நமோ நாராயணாய ஓம் ஓம். நூற்பயன். ஓர்மை விரதமாய் உள்ள தூய்மையாய் நேர்மையாய் நிமிர்ந்து அமர்ந்து மேற்பாடிய 124 நோன்போடு போற்றியே பாடி புகழ்ந்திட தினம் தினம் அன்னை லக்குமி அகத்திலே அழைத்திட
நன்னலம் சேர்ந்திட நாரணன் நம்முள்ளே உணர்வுள் உணர்வாய் ஒளியுள் ஒளியாய் கணமும் விலகாது கண்ணுள்ளே நிற்பார் அறிவுக்குள்ளொரு ஆனந்த வடிவாம் பிரியாதென்றும் வாழ்பேரின்ப உணர்வாம் வேங்கடரமணன் வெற்றி மேல் வெற்றியை தாங்கிட அருள்வது சத்தியம் ஆகுமே. ஓம் நமோ பகவதே வெங்கடேசாய. ஓம் நமோ பகவதே வெங்கடேசாய. ஓம் நமோ பகவதே வெங்கடேசாய. ஓம் நமோ பகவதே வெங்கடேசாய. ஓம் சாந்தி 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 சாந்தி. பாமாலை 5 திரு கருமாரி கவிதாஞ்சலி. பதிகம். தரணி எங்கும் தானாய் தோன்றி வேம்பாய் விளங்கி வட்டமிடும் பிரணவத்தின் சக்தியாகி வாட்டமிலா துலகமெல்லாம் வளரச் செய்யும் மாறி 8 எழுத்து 6 எழுத்து 5 எழுத்துக்கும் மேலானவள். நாம் அவளது தாளில் சரணடைந்து கற்றோரும் மற்றோரும் போற்றி பலனடைந்த கருமாரி தாயை நாமும் வணங்கி வளமோடு வாழலாமே. காப்பு. நெஞ்சமெனும் கல்லுருக நித்திய நல்வாழ்வு பெற. நெஞ்சமெனும் கல்லுருக நித்திய நல்வாழ்வு பெற. தஞ்ச கருமாரி தாள் போற்றி அஞ்சலி செய் 10 கவிதைகளும் பக்தியுடன் பாடி வர அத்திமுகன் காப்பெமக்கா. திருவாகி திருமாலாய் திருமலர்மே திகழ்தேவாய் தினகரனாய் தெளியும் சக்தி. இருளாகி ஒளியாகி 2க்குள்ளும் இன்பமாய் சிவமாகி இனிக்கும் சக்தி. குருவாகி குருவுரையும் சுகமான குற்றமில்லா மந்திரமாய் புடவி நின்ற கருமாரி தாயுனது தாளே போற்றி காத்தருளல் உன்பாரம் சரணம் தானே. வெள்ளியிலே ஞாயிற்றுள் வெண்திங்கட்குள் விளக்கொளியில் கற்பூர தீபத்திற்குள் துள்ளி விளையாடுகின்ற ஜோதி சக்தி. துயரழித்து துய வெளி சேர்க்கும் சக்தி. உள்ளிருந்து வருவோற்றும் வெளியினின்றும் உட்புகுண்ட காற்றெனவும் விளங்குகின்ற கள்ளியனும் கருமாரி தாயே போற்றி காத்தருளல் முன்பாரம் சரணம் தானே. எள்ளுக்குள் எண்ணெய் போல் இந்த மண்ணில் எழிலுடலில் உள்ள மதில் ஐம்பூதத்தில் கள்ளுக்குள்ளாகிரி போல் கண்ணுக்குள்ளே காணுகின்ற கருணைக்குள் மொழி கீழம்பாய் உள்ளுக்குள் ஓர்மையுடன் உகந்து நின்ற உருவாகி உணர்வாகி ஒன்றி வாழும் உள்ளுக்கு முனை போலாம் கருமாரி தாய் முன்னணுகி காத்தருள்வாய் சரணம் தானே. உச்சி முதல் பாதம் வரை உன்னாதிக்கம் உணர்ந்தவரை நெஞ்சிலிட்ட ஓங்காரத்துள் தச்சுவர தயை காட்டி தாயும் நந்தாள் தங்கமென விளங்கிடவே செய்ய வல்லாய். வஜ்ரம் போல் மேனியுடன் மனதும் மத்தாய் வலிமையோடு வெற்றி மிகும் வாழ்வு சேர. இச்சிடமே கருமாரி தாயுன் பாதம் இணைக்கிட்டேன் காத்தருள்வாய் சரணம் தானே. கண்ணழிப்பாய் காந்தமெனும் ஒளியழிப்பாய் காலத்தை வெல்ல நல்ல மதியழிப்பாய்
பண்ணடிப்பாய் கண்ணடிக்க பொருளடிப்பாய் பண்ணடிந்த உணர்வழிப்பாய் பக்தி மேல விண்ணளிக்கும் சக்தியும் அமுதளிக்க வெற்றியுறு மௌன பரயோகமாக எண்ணுமுறை கடங்காத இன்பம் சேர ஏத்துமுறை போதிப்பாய் சரணம் தானே நிஷ்டையிலே உட்கார்ந்து நின்பே சொன்னார் இமையருகே வந்து விளையாடும் தேவி அஷ்டவிதி யோக ஞானம் அருளும் தேவி அன்புருவே கருமாரி தாயே தேவி கட்டமெல்லாம் தீர்த்து வைத்து கருணை காட்டி கலியுகத்தில் கண் கண்ட தெய்வமாகி இஷ்டமெல்லாம் பூர்த்தி செய்து கோவிக்கும் இனியவளே எம் தாயே சரணம் தானே பால் கொண்டே அபிஷேகம் செய்து வீட்டு பழங்களுடன் இளநீரும் படையல் செய்து சூழ் கொண்ட உனை பூஜை புரிந்து விட்டால் சூழ்நிலைகள் எல்லாமே விலகி போகும் பேர் கொண்ட முருகனுக்கு தாயுமாகி வெற்றினகும் என் தாயும் மனதாலே போல் கண்டு விலகி நன்மை செய்யலாகும் புவியுமனம் கூடும் சரணம் தானே வட்டமிடும் பிரணவத்தின் சக்தியாகி வாட்டமில்லா உலகமெல்லாம் வளரச் செய்வாய் எட்டெழுத்தும் ஆறெழுத்தும் ஐந்தெழுத்தும் இவைகட்கும் மேலான மூன்றெழுத்தும் கட்டழகி உனது பதம் இரண்டுக்குள்ளே கண்டு கொண்டு பூஜை புரி ஞானியானாய் சுத்தமனம் ஒன்றுபட்டு துயரம் நீங்கும் உரியவழி சேர்த்திடுவாய் சரணம் தானே ஊரெல்லாம் சுற்றி விளையாடிவிட்டு உருகி வரும் முடிவில் தாயை தேடி பாரெல்லாம் எனதென்று மாறை தட்டும் பக்குவமில்லா துணையும் ஒரு காலத்தில் மாறியுன்னை மண்டியிட்டு கெஞ்ச வேண்டும் மாநிலத்தில் மாமாற்றி நீங்காரத்துள் வாரியனை தேவலுவில் வந்தாற் கொள்வாய் மாறியும் தந்தாள் பணிந்தே சரணம் தானே உற்றாரும் உறவினரும் நீயே என்றும் உயிருக்குள் உயிராவாய் நீயே என்றும் பற்றதிலும் கொள்ளாமல் உன் பாதத்தை பற்றி வளர் பக்தி கொண்டால் காத்தியங்கள் பற்றாது இன்பநலம் வளரச் செய்வாய் வனிதை மகாலட்சுமியே வாசம் செய்வாய் கற்றோரும் மற்றோரும் போற்றுகின்ற கருமாரி தாயே காசரணம் தானே உற்றாரும் உறவினரும் நீயே என்றும் உயிருக்குள் உயிராவாய் நீயே என்றும் பற்றதிலும் கொள்ளாமல் உன் பாதத்தை பற்றி வள பக்தி கொண்டால் பாக்கியங்கள் பற்றாது இன்பநலம் வளரச் செய்வாய் வனிதை மகாலட்சுமியே வாசம் செய்வாய் கற்றோரும் மற்றோரும் போற்றுகின்ற கருமாரி தாயே காசரணம் தானே கருமாரி தாயே காசரணம் தானே. பாமாலை 6 குவித்த கைத்துதி அஞ்சலி ஹஸ்த ஸ்தோத்திரம். அன்னை பராசக்தி பரமசிவனை தவம் செய்து துதித்து நற்கதியினை அடைந்தார்கள். நாம் அதை போல கடுமையான தவம் செய்ய முடியாது என்றாலும் அம்மையை ஐம்புலன்களையும் ஒன்றாய் குவித்து நமது இரு கைகளையும் இணைத்து மனமாற துதிக்க வைக்கிறது குவித்த கைத்துதி. அந்த அஞ்சலி ஹஸ்த ஸ்தோத்திரத்தை நாமும் பாடி எளிதாக அன்னை பாதம் பற்றி உகரத்துள்ளே அகரம் கண்டு மகரமதாகி மங்களமுருவோம் வாருங்கள். ஓம் ஓம் தேவி ஓம் சிவசக்தி ஓம் ஓம் வாணி ஓம் ஜெயலக்ஷ்மி கஞ்சமலர்த்தே பழகடி சரணம் அஞ்சலி ஹஸ்தம் அஞ்சலி ஹஸ்தம். ஓம் ஓம் தேவி ஓம் சிவசக்தி ஓம் ஓம் வாணி ஓம்
அஞ்சமலதே கடலடி சரணம் அஞ்சலி ஹஸ்தம் அஞ்சலி ஹஸ்தம் அஞ்சலி ஹஸ்தம் அதன் பொருளறியேன் செஞ்சொலில் அதையே செப்பிடவாராய் நித்தம் உன்னை சுத்தனில் புனர்கித்தை வல்லுனர் வீரபக்தர்கள் அஞ்சலி ஹஸ்தம் அன்னே உன்னை தஞ்சமென்றே கேட்டாள் படுகின்ற யாவரும் தேடும் உண்மையாரோ மூவரும் கண்ட மூவ மருந்தோ ஏதோ அக்கை என கழித்திடுக மாதா வருக மானடி தருக உன் பதம் சரணம் உன் பதம் துணையே என மதமாசயம் காமம் குரோதம் லோபம் கூறிடு மோகம் அராதவோ தேரகாரங்கள் இவையெல்லாம் அழித்தே இன்பமயாசை எவைகளும் இன்றி என்றும் என் மனமே ஏகாகிரகதி இருந்திட செய்வாய் போகா துயரமம் போத வாழ்விலே வறுமையும் சிறுமையும் வகையில கவலை ஒருமையை குலைத்திடும் புதியதோர் பந்தம் அச்சமும் பாசமும் அறிவை கலக்கிடும் துர்ஜன சேர்க்கையும் தோஷய வந்திடு எத்தனை பிழைகள் இருப்பினும் அவைகளை பெற்றவளாம் தாய் பிரியமாய் மன்னித்து சித்தமதீனே சின்மயம் காட்டி நித்திய போத நெறியினை காட்டி வந்திடும் தடைகளை வலிவுடன் ஓட்டி சந்திர சூரிய சாந்தி அமிழவும் காசியும் திரிவெளி சங்கமும் காட்டி காசியின் அடக்கமும் வரும்படி காட்டி நீரே உலகும் இனிமையை அளிக்கும் சீராய் விளங்கும் தீனை காட்டி ஆறு அப்பால் உள்ளவும் வேறு நாடிகள் விடிரமை விட்டவிடு அவனுள் அழைத்து செல்லுவாய் அன்னையை எதனால் என்னை இப்படி தீர்த்தரவிட்டு தற்களி திரவிட்டாயோ எட்டு சித்தையும் என கடித்திடவே ஏன் மறுக்கின்றாய் விதிகாட்கொள்வாய் மான்வழு சாகிய மகேசன் பங்கு குறையும் தேவி உனக்கு நான் மகதென அறையும் போதும் அறியாயோனி விட்டு பிரிய பிரித்து கடைத்து கட்டி பிரித்தேன் கமல பதங்களை கேட்பாய் மோனம் சிவசங்கரியே காப்பாயம்மை காளி சரணம் மதுரை பதிவாள் மரகதமயமே கதிசேர் காந்தி கனகமயமே காசி நகருடைய சலாக்கியே கேசுவடிவே பெரும் சக்தியே என்றும் முந்தன் வினையடி பிரியாது என்றவைகளையே நீத்தம் பாடவும் அருளே தருவாய் அன்பை வளர்ப்பாய் அறிவின் சொல்படி அறிவுடன் கேட்க மனதின் போக்கும் மலரடியாக எனதெனும் பற்றும் இன்றே அகல செயதனை நாட்டுக அலைவர்களை போற்றுக பயமதை போற்றுக பக்தியை புகட்டுக தஞ்சை நகரிலே தரணியில் யாவும் தஞ்சயமெனவே தனித்துறை பவனே செஞ்சொல்வாணி தீமகலட்சி பஞ்ச பேய்களை வாட்டிடும் சக்தி மூன்று சக்தியும் முச்சுடரும் நீ மூன்று தொழிக்கும் மூல பொருளே காட்சி தருக ஸ்ரீகாமாட்சி மாட்சியம் ஞான மங்களம் சேர்ந்திடும் பிரம்மானந்தம் பெற அருள் தருக அம்மா சரணம் அடைக்கலம் அடைக்கலம் காட்சி தருக ஸ்ரீகாமாட்சி மாட்சியம் ஞான மங்களம் சேர்ந்திடும் பிரம்மானந்தம்
பெற அருள் தருக அம்மா சரணம் அடைக்கலம் அடைக்கலம். நூற்பயன். காமாட்சி அம்மைக்கு கைத்துதியிட்டாம் ஏ மனமே நீ ஏ மாறாதி 72 எழுபத்தியோடுரை 72 எளிதன்னை பாதம் உகரத்துள்ளே அகரம் கண்டு மகரமதாகி மங்களம் உருவாய் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பாமாலை 7 சக்தி சதகம். ஸ்ரீ சிவசக்தி துணை. காஞ்சி மகா பெரியவர்கள் ஸ்ரீ காமகோடி சங்கராச்சாரியால் ஸ்ரீ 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 சந்திரசேகரானந்த சரஸ்வதி அருள்வாக்கு. லோகம் முழுவதற்கும் காலம் முழுவதற்கும் தாயாக இருந்து அனுகிரகம் செய்கின்ற பராசக்தியின் கடாட்சம் எப்படிப்பட்டவனையும் கைதூக்கி ரட்சிக்கும். அந்த அம்பிகையை நாம் அன்போடு தியானம் செய்ய வேண்டும். அக்ஷரமயமானவளை வாக்கால் துதிக்க வேண்டும். அம்மாவின் சரீரம் மனப்பான்மை எல்லாம் குழந்தைக்கும் இருப்பது போல, அதாவது தாயை போல பிள்ளை நூலை போல சேலை என்பது போல அம்பாளே நம் சரீரம் மனசு எல்லாமாய் இருக்கிறாள் என்ற உணர்ச்சியோடு அவள் வேறு நாம் வேறு அல்ல என்ற அனன்ய பாவத்தோடு அபேதமாக அம்பாளை உபாசிக்க வேண்டும். அம்பாளே அட்சர சுரூபமானவள். பரமாத்மா அம்பாளாக வரும்போது தரித்த சரீரமோ கருணாமயமானது. அம்பிகையாக வரும்போது 51 அக்ஷரங்களையே சரீரமாக தரித்து கொண்டு வருகிறது. அதனால்தான் தேவி உபாசகர்கள் விசேஷ வாக்வன்மை பெறுகிறார்கள். பண்டிதன் கவிஞன். பண்டிதன் தன்னுடைய புலமையை காட்ட அவசியமில்லாமலே வர்ணனைகளை அடுக்குகிறான். கவிஞனோ நுணுக்கமான பொருள் விளக்கம் கருதியே உவமை கூறுகிறான். இந்த அடிப்படையில் அமைந்ததே சக்தி சதகம். இதை அன்றாடம் படிப்பவர்கள் சிவசக்தி அருள் பெற்று பாரினில் சகல சௌபாக்கியமும் பெற்று அம்பாளின் பேரருளுக்கு பாத்திரமாவார்கள் என்பது திண்ணம். காப்பு. ஓம்கார மந்திரத்தாய் ஐங்கார ரீங்கார ஸ்ரீங்கார நல்லொலியின் சீரமைப்பாய் ஓங்கி வளர் சக்தி சதகம் பாடச் சந்தனயம் தந்தருளும் அத்திமுகன் காப்பெமக்காம். காப்புச் செய்கள். ஆழி திருமால் மருகனாம் அன்புளவானை முகன் பாழி முருகன் பணிந்திட நித்தமும் பண்பளேப்பான் வாழியனவயன் வானவர் மன்னாலும் வாழ்த்தொருவான் காளியபிராமி பாலை அருள் பாட காப்பெமக்கே. சதகம். பூங்கமலத்திரு பூமகள் யாழ்மணி புத்தகஞ்சேர் பூங்கசி தேனுளத் தாமரை வாணி புகழ்ந்திடவே ஓங்கிடு முன்மூர்த்தி ஐங்கரன் ஒம்பற்சே ஒன்றி வாழ்த்த ஓங்காரத்துள் அமர்ந்துள்ள ஓர் பால உருவினளே. ஆதி முதலாய அகில சராச்சரமாயனைத்தும் நாதி கதியாய் அரனுடை நாயகி ஞானமதாய் சோதிதயாய் சுகுணம் பொருந்திய சுந்தரியாய் பாதியுடம்பாய் அமுதாய் பரமாய் பகிர்ந்தவளே. தும்பிக்கை யானை தொழுது மூலத்தில் துணை அழைத்தே நம்பிக்கை சக்தியை மூவாகாசத்திலும் நாட்டி வைத்தேன்
ஐம்பத்தோரட்சரம் ஆங்காங்குடலில் அமர வைத்து கும்பிட்டு தன்னுள்ளே மேரு ஐயூன்றிக் குறுகினேனே. எங்கும் நிறைந்து விளங்கிடும் சக்தி எமது துயர் மங்கும் படிக்கும் மலரடி தந்து மகிழ வைப்பாய். பொங்கும் ஒளி குண்டலியின் புதுமை புரிய வைப்பாய். சங்கும் கதையோடு சக்கரம் கொள்ளரி சோதரியே. ஓங்காரி சத்துரு சங்காரியுன் மீது பக்தி கொண்டு நீங்காத அன்போடு நித்தம் வழிபாடு யா நிகழ்த்த பாங்கான பக்குவம் வேத முறைப்படி பார்த்தறிய ரீங்கார வைங்கார ஸ்ரீங்கார நல்லொலி போதிப்பாயே. அட்டமா சித்தியும் கிட்டிடத்தாலாட்டி அன்பினூடே அட்டமா லக்குமி நல்லருள் சேர்த்திட வண்ணமோதி இட்டமாவாணியும் வாக்கினில் சந்தம் எழுதி வைக்க துட்டமா தெய்வங்களெல்லாம் துணைவர தோண்டுவாயே. அன்னை வயிற்றில் அடியேன் உழன்றிட்டேன் அப்பொழுதே சென்னி நடுவீர் குழியிட்டதனுள்ளோர் மின்மினி போல் பின்னி கிடந்து பிரிதாராதாரத்தும் கீழிறங்கி தன்னை மறைத்து தனி குண்டலி சக்தியானவளே. சங்கரி சங்கரர் ஷண்முகர் தங்கு சராசரஞ்சொல் சங்கரி உன் புகழ் சாகரத்தே தோணி கற்பனையால் சங்கரி ஏழைக்கு வெவ்வினை வெல்மணி சந்தம் தோன்றும் சங்கரி சங்கடம் வன் புயல் சாரும் பிணிகளையே. சந்திரன் சேர்ச்சடை சக்தி சகல கலாநிதியே சந்ததன் சந்தத்தால் ஏற்றிடச் சங்கடன் தீர்ந்திடையான் அந்தரி ஆனந்தத்தாய்தையை ஆழி அகத்தினில் நின் செந்தாளை சிந்திக்க ஞானந்தந்தானந்தன் சேர்த்திடாயே. மன்னித்திடவே மகேஸ்வரி கெஞ்சினேன் வேண்டும் அம்மா பன்னி பலதரம் போற்றினேன் பற்றினேன் பாதமலர் என்னவெனக்குன் அடிமை கிரைதாவெதுவுமே செய் சென்னி முனைமேயுன் சேவடி கீழே அகப்பட்டதே. அகப்பட்டு கொண்டேன் அடியினில் கீழே அகமதனில் புகப்பட்ட தீயவ வெண்ண வலையை புறத்தெடுத்தால் செகத்திட்டு தீர்ந்து உன் சேவடி சிந்தையில் பூத்திடுங்கால் நகைத்திட்ட நானிலம் ஏற்றிடும் நல்லருள் நாட்டுகவே. திசையற்றும் காப்பவர் தேவர் திருமால் சிவனயனும் அசைவற்று சிந்தித்தறிய முடியா திருவடியாய் விசையற்றுவானில் அணுவுக்கணுவாய் விளங்குகின்றாய் வசையற்ற நல்ல வசன புகழாய் வளர்பவளே. விடைவாகனத்தில் விளங்கும் விமலன் சிவபெருமான் சடையானிடப்பாகமதில் சமமாக பங்கெடுப்பாய் கடையேனினது கமலப் பதங்கள் கருதிடவே தடையே இலாது தயை செய்தருள்வாய் தயாபரியே. எரித்தாய் புறத்தையும் தக்கன் சிரத்தையும் காமனையும் புறத்தே உதைத்தாய் புவியே அதிரவியமனையும் தரித்தாய் பிறை கொடும் சூலந்தனு அங்குசம்பயமேன் வரித்தாய் உயிருள் உயிராய் வளர்ந்தாய் என் தாயனவே. உலகத்துலவும் ஒளியும் ஒலியும் உருவருவும் கலகத்துறையிற் கடத்தும் கொடிய மாமாயமுமாய் பல கற்றவர்க்கும் பலமும் வளமும் பகுத்தறிவும் நிலவச் செய்யுமோர் நலதாய் சரக்காய் நிலைப்பவளே. பல பல தோற்றம் தியானத்தமர்ந்திடில் பார்ப்பதெல்லாம் விளைப்பவை மாற்றம் வெகுவித விந்தையில் வேறுபாட்டில் தலைப்பினில் தங்குவதன்னை பராசக்தி தாளினையே மலைப்பிலை மாறுவதெல்லாம் மலர்ந்திடு ஞானமதே. கனிவாய் திறந்து கவலை தவிர்க்க கருதும் அன்பாய் கனிவாய் உளம்பண் கவிதை கருணை புகழவென்றும் கனிவாயுமுத்தமதி கங்கருதா மனத்தினிலே கனிவாயுயர் ஞானமுடன் வளர கருதுவேனே. அழகாங்கலைகள் 64 அறிந்த போதும் தொழுதே யுனதிரு செந்தாள் பணிந்திடத் தூய கலை அழுதே அறியும்படிக்கேன் அமைத்தாய் அருளடைய முழுதாய் விரும்பும் அடியேன் உணர்வில் முதிர்ந்திலனே.
புராண விதிகாச வேதாகமத்தின் பொருளறிவும் புராரி முராரி சராசர சக்தி புரிநலமும் தராத அதியுன்னத பின்பப் பேற்றை தருபவள் நீ பராபரி என்றன் பணிவோடு பண்பும் பணியுனக்கே. வசையே அடைந்து வளர்ந்திடுவெம் மனம் வாடும் காலே இசையும் இசையில் உருகி இசைவு பெறுவதாலே இசையில் உனதிரு செந்தாள் புகழினை ஏத்துகின்றேன். இசையும் மனமும் உனக்கே படைத்தனன் ஏற்றருளே. ஏற்றிடு தீபம் இணைந்த விருளை இனி இலையாய் போற்றிட பாவம் புரண்டது போக புதியனவாய் தேற்றிடு பக்தி சிறந்திடச் செந்தாளை சிந்தையிலே மாற்றிடுவென்னை மனத் தூய்மை தந்து மகிழ்ச்சியிலே. தோள் கொட்டு வீரர்கள் 900 பேர் தொடர்ந்திடினும் சூழ்விட்டு வென்று சுழலிற் சுழன்றிடும் சூழ்நிலையில் கோள் கெட்ட காலம் கொடுமை விளைத்திட்டு கொல்லு சக்தி தாழ் கட்டி நிற்கும் அடியனை வாழ்த்தி தயை செய்யுமே. விஞ்ஞான தந்திரம் மேலே வளர்ந்து மிளிருகையில் மெஞ்ஞான உண்மையின் மேன்மை அறிந்து மிகுமொழியால் எஞ்ஞான்றும் சக்தியினிதாயிலங்கும் எழிலுணர்ந்து செஞ்ஞானம் மெய்தனத்தானாய் தெளிந்ததிற் சேருவேனே. நான் என்ற தன்மைதான் நீ என்று கண்டு நலமதாகத் தேனென்ற சச்சிதானந்த திரளொளி திண்மையாக்கி கோனென்ற நல்ல சிவமது கட்ட குலவு சக்தி காணென்று கூறுமா காளி பராபரி கௌவாளே. ஏர் சேரிணையடி சிந்தையில் நின்றிட என்றுமே பூந்தார் சேர் பராபரி அம்மை அருள் நின்றன் தாழ் துணை பார்சேர் உலகம் பல பல உந்தையை பார்த்து நிற்க ஓர் வீடுரைந்து விளங்கும் ஒளியே உருவனுவே. நெஞ்சே இழகிடச் செய்யும் மாசக்தி நினைவினிலே அஞ்சாதிருக்கும் அருள் வந்திறங்கிடும் அன்பினாலே செஞ்சொற்பயிர் பாவியற்றும் திரளிலே தேர்ந்து கொண்டேன் வஞ்சிக் கொடி போல் வளர்ந்தன் மனத்தினுள் வாழ்பவளே. சங்கரன் போக்கினில் சந்ததம் செல்லும் சமர்த்தியவள் ஐங்கரம் ஐம்புலன் ஐம்பூதம் ஐங்கோசம் ஐந்தொழிலும் எங்கனும் வாழ இனிமையை நல்கையற்று சக்தி மங்கிடாவண்ணம் மனத்தினில் சூழ்ந்தனை வாழ்த்துவளே. காமனின் சக்தியும் காமசேர் சக்தியும் கண்கலங்கச் சோமனின் சக்தியும் சுந்தரர் சக்தியும் சோர்வு காண நாமகள் சக்தியும் நல்லிசை சக்தியும் நாணமாக தாமசராஜச சாந்தமும் தாண்டிய சக்தி தாயே. நாடியில் 3 நவிலும் உள் ஓங்கார நாதமதில் ஓடியே சூழும் ஒரு தேசு மேலாய் ஒருங்கிணைந்து கூடியே ஜீவன் குலவிடச் செய்யும் குருதியிலே நாடியே நல்லுயிர் சோதி வளர்வழி நாட்டுவாளே. அண்டத்தில் உள்ளவை பிண்டத்தில் உண்டனவத்தனையும் கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் காண்பதாமோர் பிண்டத்தில் சித்தம் மனமோடு புத்தி பிரிவிலதாய் கொண்டதை நன்றாயுணர்ந்திட வேண்டி குறுகலாமே. குருவின் அருளொடும் குண்டலி மண்டலம் கூட்டுவிக்கும் தருவின் நடுவினில் தண்ணீர் உறிஞ்சித் தழைய வைக்கும் பிரமித்திடச் செய் பெருமித சக்தி புரிவதைப் போல் இருவழி விட்டுள் நடுவழி செல்லும் சுழிமுனையே. வலப்பக்க மூக்கினில் வந்து போம் மூச்சு ரவிகளையாய் கலப்பற்ற பித்தமும் வெம்மை சிவகணம் காத்து நிற்க எழப்பெற்ற செவ்வாய் சனியொடு ஞாயிறிலங்க வைப்பாள் அளப்பற்ற வாற்றலை அள்ளி கொடுத்தமை ஆள்பவளே. இடப்பக்க மூக்கினில் ஓடும் சுவாசம் மதிகலையாய் இடப்பட்ட சீதளம் வாதம் விளைக்கும் இனிய சக்தி விடப்பட்ட திங்கள் புதனொடும் வெள்ளி விளங்க வைத்து திடப்பட்ட சித்தம் அமைதியுணர்வில் திகழ்பவளே. சுழிமுனை சக்தி முதுகிடை நட்ட சுகமதில் மூவழியினில் செல்லும் வகையறிம் திட்ட மனித குலம் அழிவினை வெல்லும் அதிசயம் கிட்ட அருளடையும் செழிமனை பெற்று சிறுமையை விட்டதோர் சின்மயமே.
அரணொடும் சக்தி நடமிடும் நெற்றி தலமதிலே உரனொடும் சித்தி தரும் வரும் மூச்சுச் சுழலதிலே பரனொடும் புத்தி பலமுறப்பற்றுள் ஒளியதிலே திறனொடும் முக்தி பெற உயர்வுற்ற செயலதிலே இதயத் துடிப்பினில் ரீங்கார பீஜாட்சரத்திருந்து சதையை தொடர்ந்து சடலத்தில் எங்கெங்கும் சஞ்சரிக்கும் புதையற் பொருளாம் புனித உயிர்ப்பினில் பொங்கு சக்தி சிதை உற்றிடாத செயலை அளிக்கும் சிவசக்தியே அருளே தருவாய் எனவே தினம் தினம் அன்னையுனை பொருளே விளங்கா வகையில் புலம்பிப் புகழலானேன் மருளாவணம் நீ மனதை திருப்பி மகிழ்ந்திடவே இருளாமல் இனி பகலாகும் ஞானத்தை ஈந்தருளே மறுவினை செய்வதின் மாற்றி மனமெனும் எண்ணவலை அறிவினை யாழ்கடல் மாயத் தழுத்திடா வண்ணமுமே சிறுவனை தேற்றியுன் செந்தாமரை மலர்ச்சேவடியில் உற உற உள்ளத்துறைய உமையே உவந்தருளே மடமே அகற்றிடு மாதா கழறுவேன் மாறி மாறி விடமே புலந்தரு வின்பம் தடுத்தாள் விரைவினிலே திடமே தருவாய் திவலை கவலையும் தென்படாமல் வடமேறுகிரியுரையும் சிவகாமி வந்தருளே கனியை கொடுத்தாய் கரிமாமுகனுக்கு கந்தனுக்கு பிணியை தொலைக்கும் அரிய பெரிய வேலொன்றளித்தாய் இனியவர் போலும் அவர்களும் ஒன்றனுக்கு எவ்வகையான தனைய நிலையோ தனித்தனை ஏன் விடுத்தாய் என்னையே அன்னே அடியேனை ஆட்கொண்டடியினை தந்திடவே என்னே பராமுகம் ஏழையன் ஆசை எடுத்துரைத்தேன் பொன்னே மணியே புகலிடம் நீயே பொறுமுகின்றேன் தன்னேரிலா மகாசக்தி சரணம் தயாபரியே செம்மனம் சேவடி சேர்ந்திடச் சிந்தையுன் செம்மையுற விம்மித மேலாய் வெகு கவி பாடிட வேண்டி நின்றேன் தம்பன மோகனம் உச்சாரணமாரணவசியம் இம்மெனும் முன்னே எனக்கருள் என்றுமே சித்திக்கவே அண்டசராசரம் அத்தனைக்குள்ளும் அமர்ந்தொளிர்ந்து சண்டமுண்டாதி அசுரரை சாடி சரணடைந்த தொண்டரை ரட்சித்து தூய நற்பத்தர் துயரழித்து வெண்டாமரை செந்தாமரை பூவிலும் விளங்குவளே மூலிகை சக்தி முகக்கண்ணால் ஈர்க்குமோர் மூல சக்தி காளிகை சூலம் கதிர் மதிவான் மீன்கள் காந்த சக்தி வேலுடை செய்விதி காலனும் வெற்றியை வேண்டு சக்தி பாலிடை பக்தியாய் பாடியே வாழ்த்தி பணியலாமே ஆலகாலந்தனை அந்நாள் சிவனுண்டவத்தருணம் சூலமார் ஈசனின் கண்டத்தில் கை வைத்து காத்திலையில் ஞாலமா உண்டிங்குயிரினம் நாள் வேத ஞானமுண்டோ கோலமா சக்தி குணம் சொல வேறெது கூறலாமே ஏனோ வெனையுன் இணையடி ஏத்தி இதயமதில் தேனே எனவவை தேங்கித் தினமும் திளைத்திடாமல் வீணே அடுத்தடுத்தே தடுத்தே விடுத்தே புகின்றாய் யானோ பொறுப்பாம் இயக்குதல் யாவுமே யார் செயலே தேட்டாத செந்தே நிரம்புதாட் பங்கயத்தின் அருளால் ஒட்டவியலாத வெவ்வினை ஓட்டி ஒரு நொடியில் பாட்டலாம் நின்புகள் பண்ணோடு கூட நற்பக்தி நல்கி கூட்டிலோர் பைங்கிளி என்று நீ நெஞ்சில் குவிந்தருளே நாளும் நமது அகிலாண்ட நாயகி நாரிபதம் வாழும் சரணம் துணையென்றிருப்பவர் வல்வினைகள் தூளாய் விடுமினும் ஞான சௌபாக்கியம் தூய மனம் தோளின் வலிமையும் சொல்லட்ட சித்தியும் தோன்றிடுமே நாராயணி சிவே மாரி கௌமாரி நளினமலர் தாரார் முடியாய் தயாநிதி தாட்சாயணி சரணம் வாராகி வாமி சுபகரி வைரவி மாயமெல்லாம் சேராவகையருள் செஞ்சடை சந்திர சேகரியே பொன்னை தரினும் முடியாது போவர் மருத்துவர்கள் மண்ணை கொடுப்பினும் மாட்டாதகலுவர் மாந்திரிகர் என்னை பிடித்த பிணியை தவிர்க்க எவருமிலர் உன்னை தவிர்த்தால் ஒருவரும் இல்லை உதவுகவே உதவவிதுதான் தருணம் உலகில் உழலுவேனை விதிதான் விரைந்து முடிய வெமனாவி கொண்டிடுவான்
மதிதானளித்தாய் மலரமகிழ பிரம்மஞான கதிதானறிந்திட சக்தி அளித்தனை காத்தருளே. கொடுக்கும் கலையை முழுதும் அறிய குலைவிலாமல் தடுக்கும் குறைகள் தமியனை சேராதருள் சுரக்கர் முடுக்கும் திருவடி நல்லருள் நல்கி முதலாய் அடுக்கும் வழிமுறை யாவும் தயையாய் அளித்தருளே. மடிக்கடி பட்டும் மிடிக்கடி பெற்று மருண்டிடாமல் அடிக்கடி நின்றாள் கருணையை கண்டு யான் அச்சமரர் திடுக்கிடு தீங்கை இழைத்திடும் தீய வரக்கர்வதம் மடித்திடச் சூலம் விடுத்திடுமாயே அருளுகவே. புராரி கணபதி சேய்முனி புங்கவரிந்திரன்வேள் முராரி முதலான் சுரர் நான் முகனோடு மென்னிலண்டம் பராபரியேயுனை தாயன கும்பிட பார்த்தருள்வாய் தராதரம் இல்லா தமியனை மட்டும் நீ தள்ளுவாயே. உருவாயுலகமிணைந்தான் உயிராய் உமையவளாய் அருவாய் அகில சராசர சக்தி அனைத்திலுமாய் திருவாயுதித்து தினகர மண்டல சீரமைப்பாய் வருவாய் ஒளிர்வாய் வகையறிந்தே நிலை வந்தருளே. வெளியாய் வெளிக்குள் விளையும் நால் வேத விளக்கொளியாய் ஒலியாய் சலனம் விளைக்கும் ஐம்பூதமும் ஓங்குதலாய் தெளிவாய் மதியை திகழ வியற்றிடும் தீவிரமாய் வழியாய் நுழையும் சுவாச வழியாய் வளர்பவளே. வளர்பவள் வாசியாய் வந்து போய் நின்று வளர்ப்பவள் நீ தளர்வதை என்றும் தடுப்பவள் சக்தி தழைத்திடவே களைபவள் கங்குற்களங்கம் அகன்றிட காப்பவள் நீ உளர்பலர் உன்னருள் பெற்றவர் யார் தாம் உதவுவரே. விழிப்பு முறக்கமும் வீணேழு சொப்பனம் விட்டொழித்த விழிப்பாயிருக்கும் துரிய நிலை பெற வேண்டுவோனை சுழிப்பாம் புருவ நடுவினில் ஜோதிகான் ஞான வழி செழிப்பாயுணர்ந்து சிறப்பாய் இலங்கிடச் செய்திடாயே. உயிர்ப்புரு சக்தி உடலில் உணரும் சமாதி நிலை பயிர்ப்பினில் பார்த்து பழகி படிந்து படர்ந்திலக பயிற்றிடுதாயே பரிபக்குவமாய் பதமலரை பயிரினை பண்ணையாள் காப்பதை போல் பெறப்பண்புறவே. பிரணவாதார பெருந்தனி கூட்டில் உரைகிளியே தரணியாவும் சொல்லுவனிட நந்தவனக்குயிலே அரணிலாவாகமத்துன்று மடவி வாழுமையிலே சரணமாதேவி சமயமெல்லாம் புகழ் சக்தி தாயே. ஏற்குமோ நின் செவி ஏழையன் பாடலை என்று நலம் பார்க்குமோ பாவியன் பண்புற வாழ்ந்திட பங்கைய கண் போர்க்குமோ அன்பென் இடத்தினில் நின்றிரு பொன்மனமும் வார்க்குமோ பாலன் வயிற்றினில் ஞானவர் அம்பினிலே. சூலினி நாரணி சுந்தரி அந்தரி சூழ்வினைவெல் வேலினி தாயுடை சண்முகன் தாயுமை வில்வதள மாலினி யாழினி தாயிசை மாதவி மங்களஞ்சேர் பாலினி சங்கரி சாம்பவி பங்கயத்தாள் துணையே. துள்ளிடு மண்பிலா துன்பினால் உன்னையான் தோத்தரித்தேன் எள்ளிடுவாயோ மிகவெனை எங்கும் நிறைந்தவளே தள்ளிடுவாயோ தமியனை தாளினை தந்திடாயோ சொல்லிடு எப்பிழை செய்யினும் சுந்தரி தஞ்சம் நீயே. தத்துவம் வித்தை அவித்தை அனைத்திலுமாய் மேன்மை சிவ தத்துவம் மேற் பலவும் விளக்கமாக வான்மயமாகி வளர்ந்திடு மாதங்கி தானெனவாய் தேன்மழை பெய்திடும் தெய்வீக சக்தியம் தேகத்திலே. மேருவென்றென்னுடல் ஆனதால் மேலாம் சகசிராரம் கூறுனர் பிந்துவாம் தானத்தில் அன்னை குலவ வீண்டு மாறுமென் மூச்சை சுழிமுனை பற்றி மறுபவிட்டு தேருவேன் ஜீவனாம் ஜோதியை ஆரத்தி செய்குவேனே. ஆரத்தி சுற்றி வரவேற்றவம்மை அடியினையில் சேரத் திகைத்துச் சிறியே நமர்ந்து ஜெபித்திடுவேன். தூரத்தில் உள்ள நவாபரண சக்தி தூய தெய்வம் ஓரத்தில் ஊக்கும் அடியேன் மடியேன் உவந்ததாலே.
நல்லறம் நாடியான் வாழ்ந்தன் நயனங்கள் ஆக்ஞையிலே எல்லையாய் வைத்திருந்தெந்தன் மனஞ்சொலச் சோடசியை முல்லையாம் தாமரை வாசனை மாமலர் கைகடுவ இல்லறத் தொல்லை இளையனச் செய்துனை ஏத்துவேனே. யாருக்கும் கிட்டாதவானந்த காட்சியடைந்ததாலே யாருக்கும் அஞ்சேனா யானெனதென்னும் அகங்குலைத்து பாருக்குள் சக்தியை சித்தத்துள் வைத்திட்ட பாக்கியவான் ஊருக்கு பாலோ உடம்புக்கு பாலோ உரை செய்வீரே. இந்திரன் கீழ் திசை அக்னி தென் கிழக்கே யமன் தெற்கில் வந்திடு நைருதி தன்மேல் குடையில் வருணனுர செந்திரல் வாயு வடமேற்கினில் செல்வ நேர் வடக்கில் பந்தனம் ஈசன் வடகிழக்காக பயம் எதற்கே. ஆயிரம் மெல்லிதழ் தாமரை அன்னை அமர்ந்திருக்க நாயகன் வந்து நடுநாடி பற்றி நடனமிட தூய பத்தோசை சுருதி இசைக்க துடிமுழங்க காயமேல் தங்கமலை மேல் அடியனை காண்கிறேனே. அடியினை போற்றி அபயமடைந்தேன் ஞான் அம்புலியை முடியில் அணிந்து முதிர்ந்த கரும்புவில் பூங்கனையும் மடியினில் வீணை மலர்கைகள் மீட்ட மகிழ்ச்சி பொங்க துடியிடை அம்மை சுமங்கலி சோடசி தோன்றுவாளே. மரகதன் தன்மேனி கண்டு கருத்தொளி மங்கியதை உரகமதை தன் கணையாழியாக உடையவுமை சிறுக நகைத்ததும் சீர்மிகு வைர வைடூரியமும் தரளமும் தம்மொழி கெட்டு தபித்து வெளுத்தனவே. பவளமெமதன்னை செவ்வாய் பதை பொடு பார்த்ததுமே கவளம் கொழுமா களிரே அரிகனா கண்டதேயாய் துவளம் பவள கொடி கெட்டுணையும் அழகிலையே அவலம் என வெளுத்து கடற்குட்போய் அமர்ந்தருவேன். வெளுத்த மனத்தில் விதவிதமாய் நிறம் மாறுகையில் துளிர்த்த மரமதை போல வெண்ணெண்ணம் தூய்மையுட வெளுத்த நிறத்தின் நடுவினில் விம்மிடு நீல நிறம் வளர்த்த பெருமை அருமை அதில் அன்னை வந்தனளே. வெளியினிற் செய்யும் உருவ வழிபாடு வெற்றியுற ஒளியிலோ மோசை ஒலிப்பதை கேட்டேன் உயிர் நிலையின் தெளிவிலே தானாய் திகழ்ந்ததிர் சித்தி சிறக்க வெட்ட வெளியிலே செல்லும் விளைவினை பெற்று மிடிர்ந்தனளே. ஒளியிடை நின்ற உயிரான சக்தியை ஊக்குவித்து தெளிவுடை கங்கை இளநீர் பசும்பால் நெய் தேனுடனே துளியிடை தாரை வலம்புரி சங்கால் அபிடகித்து மிளுருடை பட்டு மினுமினு மேலாடை போற்றுவேனே. வடையொடு சக்கரை பொங்கல் பழவகை வாசனையும் இடையிடை ஏலம் கிராம்பு விளநீர் கங்காவமுதம் தடையிலா தூபத சாங்கமும் தீப தரிசனமும் விடையுடை நாதன் சிவசக்தி முன்னால் விளங்குமதே. விளங்கு சிவசக்தி வேத கோஷங்களாம் நாதகீதம் சலங்கை மணி ஓசை சாமகானத்துடன் சாந்தமாகி நலங்கொள் அனைவரும் வாழ்த்தியே நாடி சரணடைய துலங்கும் எனதொரு நெஞ்சிலே நிற்கத் தொழுகிறேனே. அடுக்கு தீபத்தின் அசைவினில் அன்னை அழகு காண மிடுக்குடன் மின்னும் வெகுவாபரண ஒளியினிலே அடிக்கடி என்னை எடுத்துச் செலுத்தும் ஆனந்தமதில் திடுக்கிட வாழ்த்திச் சிறப்புற வைத்திடும் தெய்வமதே. உதார குணமாலயனும் மகேசன் ருத்திரனும் சதாகாலமும் நான்கு காலாய் சராச்சரம் காத்து நிற்க சுதார சரஞ்சனி சுந்தரி சூலி சொகுசுடனே சதாசிவமஞ்சந்தமர்ந்தி சைவீணையை மீட்டுவாளே. மீட்டிய வீணை உரையுள் நுழைத்த வெண்மேனி வாணி தீட்டிய மைக்கண் நிறைவழி நீத்துளி சீர்செயவும் சூட்டிய பூச்சரி செய்வது போல் தலை தொட்டதிரு காட்டிய பண்புறும் ராஜராஜேஸ்வரி காட்சியதே. சுத்தமாம் சக்தியாய் சுந்தர ஜோதியாய் தோன்றுகின்ற நித்தமாம் வஸ்துவை நீராட்ட நல்ல தண்ணீரும் உண்டோ மொத்தமாம் இன்பமாம் மூதாட்டி முன்னால் படையலேனோ சித்தமா பீடச் சிவமயமாகவே சேவிப்பேனே.
தஞ்சைப்பதியில் தயை செய்ய வந்த சராசரமே தஞ்சயம் என்றுயிர் தங்கமாய் வாழ்ந்து நீ தங்குகின்றாய். விஞ்சிய பங்காரு காமாட்சி மாட்சி மிகுந்தவளே குஞ்சப் பசுஞ்சடையாளே இமயமலை கோமகளே. பாண்டிய நாட்டையும் பண்டமிழ் பாடும் மதுரையையும் வேண்டிய சொக்கன் திருவிளையாடல் விதியினையும் ஆண்டிட வந்த மரகத வண்ணமீ நாம்பிகையே பூண்டிட அன்பும் பொருளும் அருள்வாழ் புவியினுக்கே. காசி நகரினில் தேசுவடிவாய் கலாநிதியாய் காசினி எங்கும் பசிப்பிணியோட கருணை புரி தேசினி தேவர்கள் தேவி திசைகள் இசை முழக்க காசி விசாலாட்சி கங்கை சடையின காப்பகமே. காஞ்சி நகரினில் காஞ்சன வண்ணமாம் காமகோடி தேஞ்சிட்டினிய பறவைகள் இன்னுமற்றேவகானம் ஊஞ்சற்பலகை கிளைகளில் ரீங்கார மூது வண்டும் வாஞ்சையுறச் சூழும் ஏகம்பர் பாகத்தில் வாழ்பவளே. நாசி வழி கண்டு நாடும் புருவ நடுவினிலே வாசி வடிவாகி வந்துனை காப்பேன் வசமுறவே பேசியலையாமற் பெற்றிடு ஞான வைராக்கியமே நாசியுரை நாகரத்தினம் நாட்டும் ஒளிக்கதிரே. முப்புறமூவாழி ஓயா அலைகள் முழங்கொலியில் முப்புறம் தீத்த முதல்வனை எண்ணியே மூக்குனுனி அப்புறம் வைத்த அருளுடை கண்ணி குமரியுன்னை எப்புறம் காண்பேன் இனி உணர்வேன் என்றன் வாசியிலே. ஊரூராய் சுற்றி உழந்திடச் செய் என்றன் ஊழ்வினையை வேரோடு வீழ்த்தி விளைப்பாய் பரபக்தி பேரின்பத்தை தேரூரு நல்ல கமலாலயமாம் திருமலியும் ஆரூரன் வாழ அருளும் பெரும் கமலாம்பிகையே. எல்லா தலத்திலும் மூர்த்தியாய் தீர்த்தமாய் ஏற்றமுற்று கல்லாய் தருவாய் கனியாகிச் சித்தராய் காக்குமாறு பல்லாயிரத்துக்கும் மேலாம் பதிகளில் சக்தி நல்கி நல்லாயிருக்கின்றாய் நான் எங்கண் ஏற்பேன் நின் நல்லருளே. அருளுக்கிணங்கும் அடியே நகத்தினில் வேறெங்கந்த பொருளுக்கிசைந்து புரிவேன் புனித தவமினியே திரளுட்கருத்தும் கதியும் விதியும் திரிபுரைதான் புரளும் புகழும் புதுமை உணர்வில் புலருமதே. அபிராமியுந்தன் அருள் பெற்ற பட்டர் அகத்தினிலே தவியாமல் நல்ல கவிதை அந்தாதி தழைத்திடவே சபியாது மன்னன் சரபோதி சந்திரன் கண்டிடவே உபகாரம் செய்த உமை பராசக்தி உதவுகவே. மன்மதன் இந்திரன் மாதவன் கந்தன் வணங்கலான சண்மத ஸ்தாபன சங்கரன் கண் கண்ட சாரதையாய் முன்பல சித்தர் 14 திருமூலருமே தன் பலமாகவே பூசித்த சக்தியுன் தாழ் துணையே. மாலை அரவிந்தமாமென் அகத்துன் மகிமையடி காலை அரவிந்தமாக கருணை புரிந்திடு பாமாலை தொடுத்து மகிழ்ந்தன்புடனே மகேஸ்வரி காலை நடுநாள் இரவிலும் ஓதிட காத்தருளே. சாடவருவென் துயர்கள் வறுமை பொய் சஞ்சலத்தை ஓடத் துரத்து உமையே யுனதுவென் சூலத்தாலே மூடவருவிருள் அஞ்ஞானம் முற்றும் அழித்திடுயாம் நாடவருமுன் திருவடி சென்னி மேல் நாட்டுகவே. புவனேஸ்வரியாய் புதுக்கோட்டை பூரண பொன்னிமேறு தவமேன்மை கொண்டதாம் சாந்தானந்தத்திலே தங்குகின்ற பவவினை போக்கிடும் பாவையாம் பக்தர் பரவுகின்ற சிவமனை மங்களை சின்மய மாங்கலை சேர்த்திடுமே. பொருந்திடு வெற்றியும் கல்வி புகழும் மெய் ஞானமுடன் இருந்திடச் சீரமை தெம்பிழை எல்லாம் பொறுத்தருளி இருந்திடு பேய் பூதம் சத்துரு வெவ்விடமே விலக்கி உறைந்திடுவாயம் அகத்தில் ஒரு தீங்கும் வந்திடாதே. இறைந்தே ஒலிக்கும் பிரணவநாத இனிமையிலே மறைந்தேன் மகாசக்தி மாயத்திரைக்குள் மனமகிழ்ந்தேன்
சிறந்தேன் முள்மையாய் மூழ்கித் தெளிந்தனன் சின்மயமாய் கரைந்தேன் பரத்தில் கருணை கடலில் கலந்தனேனே. மரணல் ஜெயித்து மகிழ்ச்சி பெருக்கில் மலர்விழியை அருண நிறத்தில் அடியேன் குவித்தேன் அனவரதம் சரணமடைந்தே கவலை மறந்தேன் சதாசிவமாய் தருணந்தனிலே உதவும் தயாபரி காப்பகத்தே. நவமாபரண நலமிகு தெய்வத்தின் நாயகியை சிவவாம பாகச் சிறப்பினை நல்கிடு சாமளையை பவமாயமதை அகற்றும் பலமிகு பாவையாளை சிவசிவா என்றன் சிரமேற்கை கூப்பி வணங்குதுமே. நூற்பயன். சிவமயம் தேகமாம் சக்திமய மூச்சு சிவசக்தியே பவமயம் போக்கிப் பல நலம் கூட்டும் பராவரமாம் சிவமயம் சச்சிதானந்தமாம் பேரின்பச் சீரமைப்பும் சிவமயம் சக்தி சிவசக்தி கூட்டு பேரானந்தமே. நூற்பயன் வெண்பா. சக்தி சதகத்தை சாற்றி எவரவர்கள் சக்திக்கு தக்க வழிபாட்டை பக்தியுடன் சித்தி பெறச் செய்தால் சிவசக்தி காப்பமையும் வெற்றி மேல் வெற்றி வேறேது. சமர்ப்பணம். பணிந்தேயான் பண்பினோடும் அன்பினோடும் பல தொல்லை நிறைந்த இந்த பாரில் யானும் துணிந்தேதான் வாழ்ந்துன்னை துணையாய்க் கொண்டு துயரங்கள் பல தாங்கித் தோல்வி தாண்டி கனிந்துள்ளம் கசிந்துருகி கருணை போற்றி கவிதைகளை சதகமதாய் சமர்ப்பித்தேனே. அணிந்துள்ள ஆபரணத்தில் ஏதோ நொன்றில் அழகான கவிரத்னம் பதித்துக் கொள்ளே. ஆத்தாளே மலையரசன் மகளே சக்தி ஆரணங்கே நீலிபல அண்டத்தாயே கூத்தாளே குலம் விளங்க வந்த தேவி கொடிநகரில் கோவில் கொண்ட குருமாதாவே காத்தாளும் கருணையுள்ள முத்துக்காளி கவிரத்னம் ஆக்கி என்னை ஆட்கொண்டாயே. கூத்தாளை போற்றி நிதம் புலம்புவோனை பொன்னடி விட்டகலாமல் சேர்த்துக் கொள்ளே. சரணமாசக்தி சரணம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அடுத்ததாக சனைஸ்வர துதி. ஓம் கம் சம் டம் தம் ரம் லம் அம் உம் ஓம் சிவய வசி வசிய சிவ. நமஸ்தே நமஸ்தே சனைஸ்வரா நத ஜன ரட்சக சனைஸ்வரா நவகிரக சிரேஷ்டா சனைஸ்வரா நவசித்திதாயக சனைஸ்வரா ஜன்ம ராசி சனைஸ்வரா ஜகத் ரட்சக சனைஸ்வரா பிரதமஸ்தான சனைஸ்வரா பிருஹத் ரட்சக சனைஸ்வரா कीर्तिस्थान सनैश्वरा कृपया बालय सनैश्वरा तुदीयस्थान सनैश्वरा तुरित निवारण सनैश्वरा कुटुम्बस्थान सनैश्वरा गुरु मे कुशलं सनैश्वरा वाक्स्थान सनैश्वरा वरदाभयकर सनैश्वरा धनस्थान सनैश्वरा धनं देगी सनैश्वरा तृतीयस्थान सनैश्वरा
गिरिजगद्वन्द्या शनैश्वरा विद्यास्थान शनैश्वरा विश्वरक्षगा शनैश्वरा विक्रमस्थान शनैश्वरा वेदरक्षगा शनैश्वरा सगोदरस्थान शनैश्वरा संकटहरणा शनैश्वरा अर्धाष्टम शनैश्वरा अगणित गुणगण शनैश्वरा सुखस्थान शनैश्वरा शुभ सुखदायक शनैश्वरा बन्धुस्थान शनैश्वरा पाप विनाशन शनैश्वरा माधुस्थान शनैश्वरा मरगदवर्णा शनैश्वरा बुद्धिस्थान शनैश्वरा भुवनरक्षक शनैश्वरा पुत्रस्थान शनैश्वरा भूसुररक्षक शनैश्वरा षष्ठस्थान शनैश्वरा कष्टनिवारण शनैश्वरा रोगस्थान शनैश्वरा रोगनिवारण शनैश्वरा शत्रुस्थान शनैश्वरा शत्रुसंहार शनैश्वरा सप्तमस्थान शनैश्वरा सर्वाभीष्टकर शनैश्वरा पत्रुस्थान शनैश्वरा परमकृपाकर शनैश्वरा कळत्रस्थान शनैश्वरा कामबलप्रद शनैश्वरा आयुष्स्थान शनैश्वरा आपत्निवारण शनैश्वरा अष्टमस्थान शनैश्वरा षड्गुणनिरदा शनैश्वरा पितुस्थान शनैश्वरा भीतिनिवारण शनैश्वरा भाग्यस्थान शनैश्वरा भार्गवदनया शनैश्वरा नवमस्थान शनैश्वरा नमस्ते पागी शनैश्वरा धर्मस्थान शनैश्वरा धर्मपालका शनैश्वरा कर्मस्थान शनैश्वरा खड्गहस्ता शनैश्वरा दशमस्थान शनैश्वरा ग्राहिमां शनैश्वरा लाभस्थान शनैश्वरा लाभं देगी शनैश्वरा एकादशस्थान शनैश्वरा येगी देगी सुगं शनैश्वरा विरयस्थान शनैश्वरा विघ्ननिवारण शनैश्वरा द्वादशस्थान शनैश्वरा तुरितनिवारण शनैश्वरा चन्द्रगृहप्रिय शनैश्वरा शापविमोचन शनैश्वरा कुजग्रहशमन शनैश्वरा कुम्भनायका शनैश्वरा बुधग्रहप्रिया शनैश्वरा मुक्तिसिद्धिदायक शनैश्वरा गुरुग्रहस्मरण शनैश्वरा गुरुगुहप्रिय शनैश्वरा भृगुग्रहप्रिय शनैश्वर्या बृहद्रक्षक शनैश्वरा मन्दगमन शनैश्वरा मकरनायका शनैश्वरा राहुकेतुप्रिय शनैश्वरा रावण संहार शनैश्वरा अश्विनी नक्षत्र शनैश्वरा अवनदमां जय शनैश्वरा भरणी नक्षत्र शनैश्वरा भवभयहरण शनैश्वरा कृत्तिक नक्षत्र शनैश्वरा कीर्तिदायक शनैश्वरा रोहिणी प्रिय शनैश्वरा रोहनिवारण शनैश्वरा मृगशीर्ष शनैश्वरा मृत्युभयहर शनैश्वरा आर्द्रा नक्षत्र शनैश्वरा आयुष्कारक शनैश्वरा पुनर्वसु प्रिय शनैश्वरा
भुवनपालका शनैश्वरा पुष्य नक्षत्र शनैश्वरा पुण्यबलप्रद शनैश्वरा आश्लेष नक्षत्र शनैश्वरा आर्तिहन्त्र शनैश्वरा मग नक्षत्र शनैश्वरा जगत्रक्षक शनैश्वरा पूर्वफल्गुनी शनैश्वरा पूदलरक्षक शनैश्वरा उत्तरफल्गुनी शनैश्वरा उग्रस्वरूपा शनैश्वरा हस्तनक्षत्र शनैश्वरा हरिहरसुतप्रिय शनैश्वरा चित्रा नक्षत्र शनैश्वरा सिंहयरूपा शनैश्वरा स्वादी नक्षत्र शनैश्वरा भवादिभयहर शनैश्वरा वैशाख नक्षत्र शनैश्वरा वरगुणनिरदा शनैश्वरा अनुरागप्रिय शनैश्वरा अनुग्रहवरदा शनैश्वरा ज्येष्ठा नक्षत्र शनैश्वरा श्रेष्ठजनप्रिय शनैश्वरा मूल नक्षत्र शनैश्वरा मुक्तिदायक शनैश्वरा पूर्वाषाढ शनैश्वरा पूसुररक्षक शनैश्वरा उत्तराषाढ शनैश्वरा उपद्रवनिवारण शनैश्वरा श्रवण नक्षत्र शनैश्वरा श्रेयस्कर जय शनैश्वरा धनिष्ठा नक्षत्र शनैश्वरा अधिष्टदेवद शनैश्वरा सदभिषक नक्षत्र शनैश्वरा सदायुष्कर शनैश्वरा पूर्वपात्र शनैश्वरा भूतनायक शनैश्वरा उत्तरपात्र शनैश्वरा भद्रं देगी शनैश्वरा रेवती नक्षत्र शनैश्वरा मामवपालय शनैश्वरा काश्यपगोत्र शनैश्वरा कारुण्यगुणगण शनैश्वरा सायापुत्र शनैश्वरा मायावीदा शनैश्वरा तिलान्नप्रिय शनैश्वरा देगी देगी शुभं शनैश्वरा तिलान्नप्रिय शनैश्वरा देगी देग सुगम शनैश्वरा भक्तार्तिहर शनैश्वरा पाहि पाहि मां शनैश्वरा आवत्सगाय शनैश्वरा ऐश्वर्यप्रद शनैश्वरा शनैश्वर जय शनैश्वरा संकटहरणा शनैश्वरा शरणं शरणं शनैश्वरा सर्वाभीष्टकर शनैश्वरा कागवागन शनैश्वरा कारुण्यदेवा शनैश्वरा मगबलभीमा शनैश्वरा मंगलदायक शनैश्वरा ईश्वर नाम शनैश्वरा ईप्सितबलप्रद शनैश्वरा ईश्वर नाम शनैश्वरा ॐ गं सं धं धं रं लं अं उं ॐ शिवय वसी वसिय शिव हर नमः पार्वती पदये हर हर महादेव।